ஊரை தொட்டிக்கிட்டு சாப்பிடலாம்டா. உன்னால் முடியும்டா, இதான்டா சேலஞ்சு. இப்போ வாழ்நாள்லேயே விக்னேஷுங்கிறவன் தயிர் சாப்பிட்டதே இல்லை. இன்னைக்கு முதல் முறையாக ஒரு தயிர் சாப்பாடு சாப்பிட போகிறான். டேஸ்ட் பண்ணுறாங்க, சாப்பிட்றான். எடுத்து பாயாசத்தில் போட்டு போயிடுவோம். ஏய் வேஸ்ட், டைம் வேஸ்ட் பண்ணாதடா. ஏய் முன்னால முடியும்டா நண்பா. சாப்பிட்றான், சாப்பிடு, டக்குன்னு திண்டு சாப்பிட்றா. கத்த வைக்காதடா, கத்தனா அடிச்சிருவேன் மண்டையோட. சாப்பிடு. இந்த நெல்லிக்காய் விட நல்லா இருக்குடா. இந்த நெல்லிக்காய் கண்ட கருமத்தை தின்னமில்ல, அதுக்கு இது பரவாயில்லடா. சாப்பிட தின்னுடா, தின்றா.